நீங்கள் நிறையா பேர் செம்மறி ஆடு கிடையிலையோ இல்லை வீடியோலையோ நிறையா நீங்கள் பார்த்துருக்கலாம். ஆனால் அந்த வலை அடிக்கிறது எப்படின்னு இப்போ நம்ம பார்க்கலாம். செம்மறி ஆடு கடைகள் வச்சுருக்கவங்க டெய்லியும் காலையில் வலையெல்லாம் அடிக்கணும், மாற்றி மாற்றி வேறு வர பிளேஸில். இது மாதிரி கம்பிகளை எதுக்கு நம்ம பெயிண்ட் அடிக்கிறோம்னா, 2-3 பேர் ஆடு பக்கத்தில் இருக்கையில் நம்மளுக்கு டிஃப்ரெண்ட் தெரியறதுக்காக தான். அவங்க கம்பியை மாற்றி எடுத்துடக்கூடாது, அதுக்காக தான் நம்ம கம்பியில் நம்மளுக்கு பிடிச்ச கலர் பெயிண்ட் அடிச்சுக்கிறோம். நம்ம சுற்றி வச்சுருந்த வலையை நமக்கு தேவையான ஷேப்பில் நம்ம வந்து வலையை ஃபஸ்ட்டு போட்டுக்கணும். எனக்கு தெரிஞ்சு யூடியூப்பில் நம்ம தான் முதல்ல வலையடிக்கிற வீடியோ போடுறோம். ஃபுல்லாக நம்ம ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் போட்டுட்டு அடுத்து நம்ம வந்து கம்பிகளை எடுத்து எல்லா சைடும் நம்ம போட்டுறணும். வலையடிக்கல் நம்ம 4 கார்னருக்கும் கொஞ்சம் ஹைட்டான கம்பிகள் தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா அப்போ தான் நம்ம ஆடு வந்து வலையை அமுக்காமல் இருக்கும். 4 பக்கமும் நம்ம கம்பியை போட்டு முடித்ததுக்கப்புறம் நம்ம கம்பிகளை அடுத்து அடிக்கணும். ரொம்பவும் கீழே நம்ம அடிச்சிடக்கூடாது, ஓரளவுக்கு நம்ம நார்மலாக அடித்தாலே போதும். நம்ம வலையடிக்க ஸ்டார்ட் பண்ணல ஃபஸ்ட்டு நம்ம ஒரு சைடு கார்னரில் கம்பியை தான் முத அடிக்கணும். அந்த கம்பி அடித்து முடித்ததுக்கப்புறம் நம்ம வலையோட ஒரு பக்கம் ஸ்டார்டிங் எடுத்து நம்ம அந்த கம்பியில் கட்டணும். அந்த வலையை நம்ம கெட்டையிலே கொஞ்சம் கயிறு கொஞ்சம் வந்து நம்ம லென்த்தாக விட்டுக்கணும். ஏன்னா நம்ம லாஸ்ட்டில் 2 வலையும் நம்ம இந்த கயிறு வச்சு தான் நம்ம பின்னணும். லாஸ்ட்டில் அந்த பொறுத்து நம்ம லாஸ்ட்டில் இந்த கயிறு வச்சு தான் பண்ணணும். மேலே எப்படி கட்டணுமோ அதே மாதிரி தான் கீழே நம்ம கட்டணும். இந்த கார்னர் நம்ம கட்டிட்டு அடுத்து நம்ம வந்து அடுத்த கம்பி எடுத்து அடிக்கணும். கம்பி அடித்து முடிச்சுட்டு நம்ம அடுத்து வந்து கண்ணியை எடுத்து கரெக்டாக வைக்கணும். அதாவது வலையை தான் நான் வந்து கண்ணின்னு சொல்கிறேன். கண்ணியை வந்து நம்ம கரெக்டாக கம்பிக்கு நேராக வைக்கணும். அந்த கரெக்டாக அந்த கம்பிக்கு நேராக வைக்கணும். இல்லைன்னா நம்மளுக்கு வலை கீழே கொஞ்சம் நம்மளை வலை கொஞ்சம் தூக்கிக்கிட்டு இருக்கும். இப்போ நம்ம மேலே வலைக்கட்டையில் ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்டு சுற்றிட்டு யூ ஷேப்பில் நம்ம வளைச்சி திரும்ப நம்ம போடணும். போட்டுட்டு ஃபஸ்ட்டு கீழே இறக்கி விட்றணும். கீழே இறக்கிட்டு மேலேயும் அதே மாதிரி நம்ம அந்த கயிறை நம்ம கொஞ்சம் இழுக்கணும். அந்த கண்ணிக்கு நேராக பார்த்தீங்கன்னா தெரியும், கம்பி வந்து கண்ணிக்கு வெளியே போகாது. திரும்ப நம்ம எடுத்துகிட்டு ரவுண்ட் ஷேப்பில் போட்டுட்டு யூ ஷேப்பில் சுற்றிட்டு கொஞ்சம் டைட்டாக வச்சிடணும். வச்சு முடிச்சுட்டு அதுக்கடுத்து கீழே நம்ம அதே மாதிரி அந்த கயிறை கொஞ்சம் லூஸ் பண்ணிட்டு டைட் பண்ணிடணும். இப்போ நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக பார்த்தா தெரியும் வலை நான் கொஞ்சம் எப்படி கட்டினேன்னு. அடுத்து நம்ம வலை கட்டுறதுல இன்னொரு மெத்தடு பார்க்க போகிறோம். இதில் வந்து நம்ம கீழே கட்டக்கூடாது. கீழே கட்டாமல் மேலே நம்ம மாதிரியே அந்த ஃபஸ்ட்டு பார்த்த மாதிரியே கண்ணிலாம் எடுத்து விட்டு கட்டி முடிச்சுட்டு அடுத்து நம்ம கீழே வந்து நம்ம கட்டின மாதிரி கட்டலை. இப்போ வந்து நம்ம வேறு மாதிரி கட்டுறோம்.
ஃபுல்லாக நம்ம எல்லா சைடும் அடித்து முடிச்சதுக்கடுத்து நம்ம ஸ்டார்டிங்கில் லென்த்தாக கயிறு வச்சுருந்தோம்ல, அதை நம்ம இப்போ எடுத்து 2 வலையும் சேர்த்து கம்பியோட பின்னணும். டாப் டு பாட்டம், மேலேருந்து கீழே வரைக்கும் இப்போ நம்ம பின்னணும் ஃபுல்லாக. அப்படின்னா நமக்கு ஆடு வெளியே வராமல் இருக்கும். அதுக்காக தான் பின்னுறோம்.